வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து மேசி ஃபெர்குசன் டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபாஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த மேசி ஃபெர்குசன் 5245 DI டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. நல்ல தெளிவான குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஓனர் கொண்ட வண்டிங்க. வண்டி வந்து பக்கா ஜெனினான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் வச்சுருக்குறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ரெண்டையும் இப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட 4 வீல் டிரைவ் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. 4 வீல் மூவிங்கில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளை வந்து நீங்கள் கேஜுவல் இல்லாமல் அப்படியே பணி செய்ய முடியுங்க. 4 வீல் மூவிங் கொண்ட வண்டி வந்து ரோட் ரன்னிங் தவிர உழவு பணியின் போது 4 வீல் மூவிங்கை பயன்படுத்தி உபயோகப்படுத்தினாதான் வண்டி வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் தரும்னு சொல்லிட்டு கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50 HPங்கிறனால PTO அவுட்புட் பவர் அப்படின்னு பார்க்கும்போது 44 HP அளவு கிடைக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வந்து 42 பிளேடு ரொட்டவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. 4 வீல் மூவிங்கில் இந்த வண்டி இருக்கிறனால உங்களுக்கு தோப்பு மரங்களுக்கு இடையே வந்து வெயிட் லோடான இந்த குப்பை இந்த மாதிரி உரங்கள் தேங்காய் லோடு இதெல்லாம் வந்து கேரி பண்ணிட்டு போகிறக்கு இந்த வண்டி வந்து மிகவும் உதவிகரமாக இருக்குதுன்னு இந்த விவசாயி சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் அதே போல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மதுரை அருகிலே தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. PTO வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1700 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு வந்து பேக் டயர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா மைக்ரோ பம்ப் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்திங்கன்னா 4,52,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த மேசி ஃபெர்குசன் 5245 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.